வணக்கம் நண்பர்களே. Good day friends. Now the rainy season has starting. So I bought all these spices early and more, like half a kilo according to your family members. So I bought half a kilo of all these and I wash, அதாவது களைஞ்சி கல்லெடுத்து அரித்து தண்ணி ஓட விட்டு வெயில் இருக்கும்போது காய வைக்கிறது. During the hot sun, I bought all this, washed and I dried it under hot sun and keeping it slowly fry, not so deep fry. Give a little fry and then you can store it in your spicy bottles. So this will help you during the rainy season. You don't have to rush to the shops always to buy things. So this is what I do. இதெல்லாம் நான் வாங்கி வெந்தயம், சோம்பு, ஜீரகம், இந்த மாதிரியெல்லாம் மிளகு அதெல்லாம் வாங்கி வெயில் அடிக்கும்போது கழுவி காய வச்சிட வேண்டியது. வச்ச பிற்பாடு லேசாக வறுக்கணும். ஒரேடியாக வறுத்துடக்கூடாது. லேசாக வறுத்து அதை அப்படியே சூடு காட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படியே நம்மளோட பாட்டிலில் போட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க நல்லா இந்த மாதிரி சுத்தமாக பார்க்கவும் அழகாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். மழை காலத்தில் அடிக்கடி ஓடி ஓடி கடைக்கு வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இதெல்லாம் கழுவி வெயில் அடித்த நேரம், சுள்ளுன்னு வெயில் அடித்த நேரம் இதெல்லாம் காய வச்சது. இதெல்லாம் டப்பாலேருந்து எடுத்து வெளியில் வச்சு வண்டு பிடிக்காமல் கொள்ளாமல் வெயிலில் காய போட்டு நிழல் உணர்த்தல், இதெல்லாம் நிழல் உணர்த்தல் போட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா நாள்பட மழை காலத்தில் அலையாமல் கொள்ளாமல் நாள்பட தங்கும்.